வெல்கம் டு டிஎன் ஜெயசூர்யா ஃப்ரீ ஃபயர் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஐடி கலெக்ஷன்ஸ். நம்ம ஐடியில் சொல்லிக்கிற அளவு ஒன்றும் இல்லை. இது ஒன்று வச்சுருப்பேன். ஓகே, சும்மா தந்தானுங்க. கேரக்டர் வரதுக்கு முன்னாடி இது விட்டானுங்க. அடுத்ததாக வெறித்தனம் அப்படின்னு சொல்லுவானுங்க. அந்த அளவுலாம் நம்மளுக்கு இல்லை. இது கூட ஓஷில் தந்தானுங்க. இதுவும் ஓஷில் தான் தந்தானுங்க. இது கோல்ட் ராயில் ஸ்பின் பண்ணி அப்போப்பா 250வது ஸ்பின்னில் விழுந்தது காய்ஸ். இது எலைட் பாஸ் போடுறதுக்கு ஒன்று வந்துச்சு. அடுத்தது இது நம்ம கைதி ட்ரெஸ்ஸு. இது அடுத்ததாக இந்த ட்ரெஸ்ஸு. அடுத்ததாக இதை காமிச்சது தான் பையன் ட்ரெஸ்ஸு. நம்மளுக்கு பேண்ட்டுன்னு சொல்லணுன்னாமே இதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஏப்பா டாப் அப் பண்ணி வாங்கலாம். இப்போ ஃப்ரீ ஈவெண்ட்டு அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம வாய்ப்பை பயன்படுத்தி டாப் அப் பண்ணிடணும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறான் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எலைட் பாஸ் வரத்துக்கு முன்னாடி பாருங்கள், என்னோடய ஆஃபர் போயிடுச்சா. எலைட் பாஸ் வரத்துக்கு முன்னாடி 10 ரூபா ஆஃபர் வந்து 200 டைமண்டு 300 டைமண்ட் தருவானுங்க. 220 டைமண்ட் 300 டைமண்ட் 10 ரூபாய்க்கு தருவானுங்க. அது நம்ம போட்டால் எலைட் பாஸ் அப்போ போட்டால் கொஞ்சம் இது கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்மளுக்கு 10 ரூபாயிலே 300 டைமண்ட். இல்லை போய் பாருங்கள், 300 டைமண்ட் எவ்வளோ? 310 டைமண்டு 250 ரூபா. 250 ரூபா எவன் தரது? 10 ரூபா ஆஃபர்லேயே வருது கைஸ். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள். இந்த மாதிரி 1 ரூபாய்க்கே வைக்கலாம். 190 ரூபா. இப்போ நீங்கள் ஒரு டைம் போட தான் லெவலப் பாஸில் ஏறினே போகும் டைமண்ட்ஸு. டைமண்ட்ஸில் காசு இப்போ 190 ரூபாடா. நான் ஒரு டைம் கூட இதை போடல, அதனால 190 ரூபா. இதுவே நான் ஒரு டைம் போட்டேன்னா 200 ரூபா. இதுவே நான் இன்னொரு டைம் போட்டேன்னா 10 ரூபா ஏறின்னு போகும் கைஸ். எவ்வளோ பாஸ்னால் எப்படி ஒருத்தர்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒருத்தர்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் நம்மளுக்கு லெவல் ஏறினாலும் இந்த எவ்வளோ பாஸ் வராதா அப்படின்னு. வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. இப்போ வந்து நீங்கள் டைமண்ட்ஸ் 190 ரூபா போட்டால் தான் இது வரும். அதுவும் நம்ம லெவல் 40க்கு மேலே ரீச் ஆனாலே இது ஃபுல்லாக வந்துடும் கைஸ். ஓகே, விஐபி டோக்கன் 159 ரூபா. நம்ம போட அதுவும் காசு ஏறினே போகும், சொல்ல முடியாது. இந்த மாதிரி தான் கொடுப்பானுங்க நாய் பசங்க. கொடுத்து பார்த்தா 159 ரூபான்னு வருவானுங்க. எவன் சொன்னுங்க 490 ரூபாய்க்கு எவன் தருவான் ஸ்கேர் ஸ்கின்னு 100 டைமண்டு? எவன் வீக்குனா பரவாயில்ல. ஓகே, நம்ம ஒரு டைமண்டு டாப் அப் பண்ணிட்டாலே இந்த கேரக்டர் வந்துடும் கைஸ். கேரக்டர் ஜோசப். ஓகே, அவ்வளோதான். டாப் அப் ஈவெண்ட்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.